என்னைக்கெல்லாம் பிரியாணி ஆக்குற அளவுல அன்னைக்கெல்லாம் என்னை வெளியே தள்ளி கதவு சத்துற அளவு. இன்னைக்கு உள்ள பூந்து மொத்தத்தையும் வயிச்சு நக்கல. என் பேரு சுண்டி மோதிரம் இல்லடா. அப்படிதான் நல்லா தேய்ச்சி கழுவும். சுத்தமாக கழுவணும். நல்லா அப்படிதான் தொட. தட்டெல்லாம் நல்லா பல பலன்னு மின்னணும். அப்படிதான் நல்லா தொட. அழுக்கு மட்டும் என் கண்ணுக்கு எங்கேயாவது தெரிஞ்சிச்சு உன் புருஷன்கிட்ட சொல்லி உனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துற பாத்துக்க. என்னடா சபா இன்னைக்கு விளையாண்ட விளையாட்டுல ஓவரா பயிற்சி எடுத்துக்கிச்சே. இங்க பாரு, நான் விளையாட போகல குடிக்க ஆரம்பிக்கணும். இன்னமும் குடிச்சிட்டு இருக்கிறானுவ. நான் குடிக்கிறேன். ஆஹா அவர் தான் வச்சு. ஆஹா அவர் தான் நல்லா கட்டுறா. ஆஹா என்ன சுகமா இருக்கடா. ஆஹா பார்த்து பார்த்து நல்லா குடி. இங்க லெப்ட்ல அப்படியே கொஞ்சம் ரைட்ல ஸ்ட்ரைட்ல மண்டை மேல கட்டுறா.